Hey guys, welcome back to our channel and welcome to today's video. So, in a kind of thing, Amazon is very affordable and at the same time, very useful and bottom wear haul. And now, our channel is a recent thing, 6 months before that, the bottom wear haul is shared. So, now we purchase good reviews from the products. So, you can purchase it. It's very affordable and very comfortable and products. And now, let's video club. So, let's get started. So, first product pathina leggings from the brand Lycra. So, in the leggings pathina na vande XL size purchase pannirundhen and ankle length legging. So, in the leggings na vande so far 2-3 times vera vera colors la purchase pannirundhen. So, na ippa dhaan vande first time a black choose pannirken because so far nama full length leggings na vande potuttirken. So, ippa vande na or ankle length leggings vande purchase pannirundhen. Romba comfortable ana or legging and idoda material nalla or high quality na material nalla or elasticated material and romba comfortable la irukum and moreover nam choose panumbod pathinga leggings la inda elasticated base pant irukla idu vandu indha mari flat ah irukuma choose panina romba convenient ah irukum neenga vandu wear panumbodum seri paakkaradhukku romba odda theriyadhu and nammoda tummy ah easy ah tuck panidum and neenga andha mari top and legging podumbodum seri normal legging and the slit to the tops andha mari pottinaalum velila irundhu paakumbodhu nammoda flat tummy mari theriyum so adhanaala na main ah andha mari choose panuven and innoru vishayam pathinga indha edathula or gatherings vacha mari elastics la irukum so adala vandha nammoda waist vandu hurt pannum sometimes tight ah irundhuchuna appadi adala print appadi padinja mari aidum so adala vandu romba convenient ah irukadha nam velila pogumbodhu so indha maari neenga eppozhum choose pannunga so idoda mrp pathinga 399 rupees and na vandu 273 rupees ku vandu purchase pannena amazon la so legging la idu nareya colors available ah irukku and idu vandu ankle length legging. So next product pathina patiala pants. So mostly indha mari striped kurtas ku la pathina na vandu patiala pants da pair panven. So ippa da na vandu indha mari leggings la use pandren and patiala pant neenga vandu or nalla quality ana at the same time nalla free ana pants therinjinga kandipa idhukku neenga vandu choose pannalam. So I'm not sure about the brand name பஞ்சலியா ஸோ அந்த பிராண்ட்ல இருந்து இந்த பட்டியாலா பேண்ட் நான் சூஸ் பண்ணியிருந்தேன் 2 பேண்ட்ஸ் பண்ணேன் இப்போ வந்து ப்ரைஸி ஆக்கிட்டாங்க முன்னாடிலாம் வந்து 379 அந்த மாதிரி ரேஞ்சில் அந்த பேண்ட் அவைலபிளாக இருக்கும் இப்போ வந்து 400 ப்ளஸ்ல தான் இருக்கு பட் எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கும் ஃப்ரீ சைஸ் பேண்ட்டே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராடான சைஸ்ல இருக்கும் ஸோ தட் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நல்லா வந்து ஏரியா இருக்கும் அண்ட் ரொம்ப கன்வீனியா இருக்கும் நீங்கள் வந்து டெய்லி வேற யூஸ் பண்ணுறதுக்கு ஸோ அதில் வந்து இந்த மாதிரி ரெட் ஒன்று சூஸ் அண்ட் இது வரைக்கும் நான் ஒரு 4-5 டைம்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் அண்ட் நியர்லி ஒரு 2 இயர்ஸ்க்கு மேலே நான் யூஸ் பண்ணுறேன் ஸோ என் டேமேஜஸ் எதுவுமே நான் ஃபீல் பண்ணதில்லை பட் லைட்டாக ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் வாஷிங்கில் உங்களுக்கு வந்து கலர் மட்டும் ஃபேட் ஆகுற மாதிரி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் கலர் ஃபேட் ஆகும் கண்டிப்பாக அதை தவிர மித்தபடி ஸ்டிச்சஸும் எது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா நான் எல்லா ப்ராடக்ட்ஸும் லிங்க்ஸும் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் ஷேர் பண்ணுறேன் ஸோ மிஸ் பண்ணாமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள் அண்ட் இந்த ரெட் ஒன் சூஸ் பண்ணியிருந்தேன் அண்ட் இந்த மெரோன் ஒன்று சூஸ் பண்ணியிருந்தேன் அண்ட் குவாலிட்டி ஆஃப் த மெட்டீரியல் வந்து அமேசிங்காக இருக்கும் அவ்வளோ திக்கான ஒரு காட்டன் மெட்டீரியல் நீங்கள் வாஷ் பண்ணால் உங்களுக்கு வந்து ரொம்ப ஆக்சுவலி உங்களோட ரொம்ப பாடியில் ஃப்ரெண்ட்லி ஆகிடும் அந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப ரொம்ப கன்வீனியாக இருக்கும் நீங்கள் வேர் பண்ணும்போது இதோட சைஸே பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த லெக் சைஸே ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராடாக இருக்கும் ஸோ ஆக்சுவல் பட்டியலா அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம் நார்மலான வேர்க்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் வீட்லேயும் சரி வெளியில் போகிறதுக்கும் சரி நான் மோஸ்ட்லி வீட்டில் போகிறது தான் யூஸ் பண்ணுவேன் அண்ட் அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து நாட் பண்ணுறதுக்கு டை பண்ணுறதுக்கு த்ரெட்டோடு கொடுத்துருவாங்க ஸோ ரொம்ப ரொம்ப ஹையாக ரெக்கமெண்ட் பண்ணுறேன் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு லூஸ் ஃபிட்டான பேண்ட் அண்ட் கொஞ்சம் ஸ்டவுட்டாக இருக்கீங்க இந்த மாதிரி பேண்ட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கிங்க உங்கள் சைஸ்க்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணி போடலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பேண்ட் ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் 410 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு ஸோ டபுள் பேரும் இருக்குது நீங்கள் சிங்கிளாக வேணால் கொஞ்சம் ப்ரைஸாக இருக்கும் இருந்துச்சுன்னா டபுள் டபுளாக கூட அவைலபிளாக இருக்குது நீ ஸோ உங்களுக்கு எது ப்ரிஃபரபுளோ நீங்கள் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அண்ட் நிறைய கலர்ஸும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது ஸோ கம்மிங் டு த நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ் ஃப்ரம் த பிராண்ட் அப்டவுனி ஸோ இந்த பிராண்ட் வந்து நம்ம க்ராஸ் பண்ணி வந்திருக்க மாட்டோம் ரொம்ப ரேர் பிராண்ட் ஸோ இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான க்ரீன் ட்ரெஸ் இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கும் லைக் இப்படி வந்து இப்படி உள்ளே போய் இப்படி மேலே வர அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்ட் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் இதோட ஸ்லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளேர்டு ஸ்லீவ்ஸ் ஸோ இந்த ஸ்லீவ்ஸ்க்காகவே வேணால் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அண்ட் இது வந்து லிட்டரலி ஒரு ட்ரெஸ் தான் ஒரு ஷார்ட் ட்ரெஸ் ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் நீங்கள் வந்து லெகிங்கோட பேர் பண்ணலாம் ஜெகிங்கோட பேர் பண்ணலாம் ஆர் ஜஸ்ட் லைக் தட் அந்த ட்ரெஸ் மாதிரி கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம் ஸோ அந்த மாதிரி ஒரு பிளெயின் பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ரெஸ் அண்ட் பேக் சைடில் உங்களுக்கு வந்து ஜிப் கொடுத்துருக்காங்க அண்ட் இங்கே வந்து சைடில் நாட் பண்ணுறதுக்கு டைப் பண்ணுறதுக்கு நாட் கொடுத்துருக்காங்க இது
So such a beautiful ana, rumba subtle ana or a dress. And in the dress padina 1899 rupees. And now vandha 499 rupees ku purchase panninga. So indha maari dresses la neenga vandha beach wear ah use pannalam or date wear ah use pannalam or pub wear ah use pannalam. So andha maari rumba alaga irukku indha dress. So idha or alaga in or beautiful ana or a dress and rumba simple ana or a dress. So next product pathina denim jean from the brand CF appdi edho potturukanga enak theriyala. So brand name ungalku vandha skill la mention pandren. So idha vandha or beautiful ana denim jean. அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்ட் இந்த எம்ப்ராய்டரி. ஸோ நம்மளோட வேர் பண்ணும்போது நம்மளோட ஆங்கிளுக்கு மேலே வரைக்கும் தான் இந்த ஜீன் வரும் ஆக்சுவல் பார்ட் பார்த்தீங்கன்னா. பட் அந்த ஆங்கிளுக்கு மேலே இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்களா, இது ரொம்ப ஸ்டன்னிங்காக இருந்துச்சு நான் அந்த பிக்சரில் பார்க்கும்போது. ஸோ அதனால் இதை சூஸ் பண்ணியிருந்தேன். அண்டு இதோட ஓவரால் லுக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஷார்ட் டாப் ஆர் நம்மளோட தை வரைக்கும் உள்ள டாப்ஸ், நீ வரைக்கும் உள்ள டாப்ஸ் வந்து நீங்கள் வந்து பேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அவுட் ஸ்டாண்டிங்காக இருக்கும். அண்ட் என்னோட சைஸ் பார்த்தீங்கன்னா 34. எஸ் என்னோட சைஸ் வந்து 34. அண்ட் ரொம்ப இது வந்து எலாஸ்டிகேட்டடாக இருக்குது, நாட் லைக் நார்மல் டெனிம், இது வந்து எலாஸ்டிகேட்டட் ஜீன்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நீங்கள் வேர் பண்ணும்போது. அண்ட் உங்களுக்கு வந்து சைஸும் கலர் வேரியேஷன்ஸும் நிறைய அவைலபிளாக இருக்குது, லைக் பிளாக் அண்ட் ப்ளூலேயும் டார்க் ப்ளூலேயும் இது அவைலபிளாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் லைட் ப்ளூ கலரில் இந்த மாதிரி ஃபேடடான ஒரு ஜீன்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி வருது இது. அண்ட் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ஒரு ஜீனாக இருக்குது. அண்ட் அப் டு 34 சைஸ் வரைக்கும் நான் அவைலபிள் இருக்கு. பட் கொஞ்சம் எக்ஸ்எல் சைஸ் அந்த மாதிரி இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு 34 சைஸ் கரெக்டா இருக்கும். பட் டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து 40 சைஸ், ஐ மீன் 36-38 அந்த மாதிரி தான் கரெக்டா இருக்கும். எனக்கு வந்து எக்ஸ்எல் நான் வந்து எனக்கு வந்து பெர்ஃபெக்டா இருக்கு இப்போதைக்கு. அப்புறம் கொஞ்சம் வெயிட் போட எனக்கு வந்து பத்தாம போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிட்டிங்கில் இருக்கு. ஸோ இந்த ஜீன் பற்றி நான் பர்ச்சேஸ் பண்ண ப்ரைஸ் 799 ருபீஸ். ரொம்ப ரொம்ப ஹையாக ரெக்கமெண்ட் பண்ணுறேன் ஃபார் திஸ் ப்ரைஸ், டெஃபினட்டாக ஒர்த் இந்த ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பேண்டீஸ். இதுவும் வந்து நான் வந்து அமேசான்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு, 5 பீஸ் லைக் 350 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் எப்போதுமே வந்து அமேசான்லேருந்து இந்த மாதிரி ரெகுலர் வேர் பேண்டீஸாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் எப்போதும் ஒன் சைஸ் பெரிய சைஸை, ஒரு சைஸ் பிக்கர் சைஸ் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ எனக்கு வந்து 95 அப்படின்னா நான் வந்து 100 அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி சப்ளையர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சைஸ் டிஃபர் ஆகும். அண்ட் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ப்ரைஸ் போட்டிருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து எப்போதுமே ப்ரிஃபர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறது கம்மியான ப்ரைஸில் எங்கே வந்து பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணும்போது சம்டைம்ஸ் இட் ஹேப்பன்ஸ், நமக்கு வந்து சைஸ் வேரியேஷன்ஸ் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து எப்பொழுதும் ஒரு சைஸ் பெரிய சைஸ் வாங்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரே ஒரு பேண்ட்டி காமிக்க எக்ஸாம்பிளுக்காக லைக் இந்த மாதிரி தான் இருக்குது லுக் பார்த்தீங்கன்னா, நல்லா எலாஸ்டிகேட்டடாக இருக்குது அண்ட் நல்லா வைடாக இருக்குது. அண்ட் நம்ம வந்து இதை ரெகுலர் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்து வெளியில் போகும்போது ஒரு பேண்டீஸ் போடுவேன், வீட்டில் இருக்கும்போது ஒரு பேண்டீஸ் போடுவேன், அண்ட் பீரியட்ஸ் டைமில் ஒரு பேண்டீஸ் போடுவேன். அந்த மாதிரி நான் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வச்சுப்பேன். ஸோ வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட டம்மி டக் பண்ணுற மாதிரி என்னோட ஹிப்ஸ்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் பேண்டீஸாக நான் வேர் பண்ணுவேன். அண்ட் ஃபுல் கவரேஜ் பட்லாம் ஃபுல் கவரேஜ் அந்த மாதிரி தான் நான் வேர் பண்ணுவேன். அண்ட் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் லூஸ் ஃபிட்டிங்கான பேண்டீஸ், காட்டன் பேண்டீஸ் அந்த மாதிரி நான் வந்து ப்ரிஃபர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுவேன் போடுவேன். அண்ட் பீரியட்ஸ்க்கும் தனியாக செப்பரேட்டாக பேண்டீஸ் வச்சிருப்பேன். ஸோ இதே மாதிரி பேண்டீஸாக நான் பீரியட்ஸ்க்கு ஒரு 3 அந்த மாதிரி எடுத்து வச்சுப்பேன். பிகாஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்மளோட பேட்ஸ் வைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பிளேஸ் தின்னாக இருந்துச்சுன்னா பேட்ஸ் வந்து நம்மளால் அது வந்து ஒரே பிளேஸில் ஃபிக்ஸ் ஆகாது, ஸோ மெனி ட்ரபிள்ஸ் இருக்கும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ பேட்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி பேண்டீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேண்டி வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இது வந்து என்னோட 3rd டைம் நான் பர்ச்சேஸ் பண்ணேன் அந்த சேம் ப்ராண்டில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி 6 பேண்டீஸ் அந்த ரேட் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ 5 பேண்டீஸ் ஆக்கிட்டாங்க. ஸோ டோட்டலாக வந்து 5 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கிது, லைக் பிளாக், ப்ளூ, க்ரீன் அண்ட் பிங்க். அண்ட் இது வந்து பிளாக் அண்ட் இது வந்து ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் ஷேட். ஃபுல்லாக 5 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அண்ட் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அண்ட் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அண்ட் கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸ் வரைக்கும் இந்த பேண்டீஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம், அட்லீஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன் திங் வந்து நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக பேண்டீஸ் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும், லைக் 3 மந்த்ஸ் ஆர் 4 மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அண்ட் நீங்கள் வந்து நல்ல குவாலிட்டியான பிராண்டட் பேண்டீஸ் யூஸ் பண்ணுவீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நம்மளோட ஹைஜீனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் ஸோ இந்த பேண்டீஸ், 5 பேண்டீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் குவாலிட்டியான ஒரு பேண்டீஸ். இந்த 5 பேண்டீஸ் வந்து அட் 379 ருபீஸ் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அமேசான்லேருந்து. அண்ட் கமிங் டு த லாஸ்ட் ப்ராடக்ட். ஸோ லாஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெகிங். அண்ட் இதுவும் எனக்கு வந்து பிராண்ட் தெரில, டேக் இல்லை, அதனால தெரியல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெகிங், ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ளூ கலர்.
ஒரு நேவி ப்ளூ ஆர் நல்ல பிரைட் ப்ளூ கலர், அதுல இருந்து அந்த மாதிரி ஜிப் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிள் லென்த் ஜிகிங் தான் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்ட் இந்த ஜிப்பை பார்ட் தான். எனிவே நான் வந்து கொஞ்சம் லாங் டாப் ரொம்ப அந்த ஜிப் தெரியாது, பட் எனக்கு வந்து இந்த கலர் ரொம்ப பிடிச்சதால நான் சூஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு. அண்ட் மோர் ஓவர் இந்த மாதிரி நான் ஃப்ளாட்டான அந்த எலாஸ்டிக் இருந்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை நான் வந்து ட்ரை பண்ணுவேன். அண்ட் இந்த மாதிரி ஜிகிங்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டம்மியை ஈஸியாக டக் பண்ணிடும். நான் மெயினாக இந்த மாதிரி தான் ப்ரிஃபர் பண்ணுவேன், பிகாஸ் எனக்கு வந்து லோவர் பெல்லி மசில்ஸ்லாம் கொஞ்சம் லூஸாக இருக்கும். பிகாஸ் எனக்கு சி செக்ஷன் பண்ணனால என்னோட மசில்ஸ்லாம் கொஞ்சம் டவுன்வர்ட்ஸில் புல்லாக இருக்க மாதிரி இருக்கும். ஈவன் தோ நான் வந்து என்ன தான் ஒர்க் அவுட் ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணாலுமே என்னோட பெல்லியில் இருக்க அந்த மசில் வந்து ரொம்ப லூஸாக தான் இருக்கும். ட்வின்ஸ் ப்ளஸ் சி செக்ஷன், அதனால ரொம்பவே எனக்கு வந்து ரொம்ப ட்ராக் ஆகி கீழே டவுன்வர்ட்ஸில் ரொம்ப இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கலாம் வந்து ஹிப்ஸ்டர் பேண்டீஸும் இந்த மாதிரி ஃபுல் டம்மி டக்கின் பண்ணுறவங்க வேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. நார்மலான பேண்ட்ஸ் அண்ட் டாப்ஸ் நீங்கள் வேர் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ஜெகிங் லெகிங்லாம் வேர் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட டாப்ஸ் ட்ரெஸ்ஸஸ் வேர் பண்ணும்போது கண்டிப்பாக டம்மி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ஃப்ளாட் லுக் தரும். ஸோ அதனால நான் வந்து ரொம்ப ஹையர் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் இந்த மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா. அண்ட் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு மெட்டீரியல், எலாஸ்டிக் மெட்டீரியல். ஸோ ஃபுல் எலாஸ்டிக், நாட் ஜஸ்ட் நம்மளோட ஹிப் கிட்ட மட்டும் கிடையாது, வெய்ஸ் கிட்ட மட்டும் கிடையாது, எல்லா சைட்லையுமே உங்களுக்கு வந்து எலாஸ்டிகேட்டடாக இருக்கும். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுள் அண்ட் கன்வீனியன்ட்டாக இருக்கும் நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த ஜெகிங் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐ திங்க் 449 ருபீஸ்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். தட் வாஸ் மை லாஸ்ட் ப்ராடக்ட் அண்ட் தட்ஸ் ஆல் திஸ் டுடேஸ் வீடியோ கைஸ். அண்ட் ஐ ஹோப் இன்னைக்கு நான் ஷேர் பண்ண ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அண்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சி இந்த லைக் பட்டன் ஹிட் பண்ணுங்கள். அண்ட் இது போல என்னோட ஃபியூச்சர் வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு வச்சுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் கைஸ். அது முடிக்கிறது அனதர் அமேசிங் வீடியோ. ஸ்டே டியூன், டேக் கேர், பை.